நீங்க பிராய்லர் கோழிய புரோட்டீன் சோர்ஸ்க்காக ரெகுலரா சாப்பிட்டுருக்கீங்களா? அப்ப இந்த ஹெல்த் லைன்ல போட்டுருக்க ஆர்டிகிள நீங்க கண்டிப்பா படிச்சாகணும். இத்தாலியில 4869 பேர் வச்சு ஒரு ஸ்டடி பண்றாங்க. இந்த ஸ்டடியோட ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் வாரத்துக்கு 300 கிராம் மேல சிக்கன் சாப்பிடுறாங்களோ அவங்க இறக்கறதுக்கான பெர்சன்டேஜ் மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது 27% அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டமக் கேன்சர்ஸ் வரதுக்கான பெர்சன்டேஜ் மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது 2.3% அதிகமா இருக்குன்னு ஸ்டடியோட ரிசல்ட் சொல்லுது. இந்த ரிசர்ச்சோட ஆத்தர் என்ன சஜஸ்ட் பண்றாங்கன்னா, வாரத்துக்கு 200 கிராம் புரோட்டீன் மட்டும் சிக்கன்ல இருந்து எடுத்துக்கிட்டு மத்த புரோட்டீன் சோர்ஸான ஃபிஷ், மட்டன், எக் அண்ட் லென்டில்ஸ்ல இருந்து எடுத்துங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம குக்கிங் மெத்தட வந்து நிறைய ஆயில் யூஸ் பண்ணாம ஸ்டீம் பண்ணி சாப்பிடுறது, ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுறது, இல்ல பேக் பண்ணி சாப்பிடுறது இத மாதிரி மெத்தட யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பட் இது ஒன்லி இனிஷியல் ஸ்டடி தான். இத டீடைலா ஸ்டடி பண்ணி சொல்லிட்டு அந்த ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொல்லிருக்காங்க. இந்த ஆர்டிகல் வேணும்னா கீழ கமெண்ட்ல லிங்க்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த லிங்க் உங்களுக்கு மெசேஜ்ல வந்துரும். இது மாதிரி லைஃப்க்கு தேவையான இம்பார்ட்டன்ட் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இந்த கான்செப்ட் மார்ச் எல்லாம் மறக்காம ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கங்க.